பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ப்ரான் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, புதினா, பச்சை மிளகாய், பாஸ்மதி அரிசி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர் 1 கப். ப்ரான்ஸ் நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மிளகாய் தூள், தனியா தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு லெமன், எண்ணெய் சமைக்கிறதுக்கு தேவையான அளவு. ஒரு பவுல்ல நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ப்ரான்ஸ் போட்டுக்கலாம். அதுல 1 ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், சால்ட் கொஞ்சமா நம்ம இந்த ப்ரான்ஸ் மேரினேட் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ½ அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். ஸ்டவ்ல குக்கர் வச்சிருக்கேன். எண்ணெய் ஒரு 200 கிராம் அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்ச ப்ரான்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற தயிர் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனியா தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கான இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரிசி போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ½ லெமனை இதில் பிழிஞ்சு விட்டுடலாம். நம்ம இப்போ லெமன் பிழிஞ்சிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 3 விசில்ஸ் வர அளவுக்கு விட்டணும். நல்லா தம் ஆயிடுச்சு. நம்மளோட ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ப்ரான் பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இதை தயிர் சட்னியோட சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் வீட்லேயே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். எங்களோட வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye.